டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஸ்வராஜ் டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்ற உங்களோட அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளோட சேனலில் விற்க கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் போட்டு கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் 744 FE மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN73H 5269. இதாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட நம்பர். இந்த டிராக்டரோட ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னா, டாப் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரண்ட் பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியோட ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்க வண்டி தான். ஆயில் பிரேக் கொண்ட டிராக்டர். ஸ்டேரிங் டைப்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷன் வரும். கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச்சோட உள்ள டிராக்டர் தான் அந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடல் டிராக்டர். ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2015 ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்ட டிராக்டர். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கொண்ட டிராக்டர் தான். இந்த டிராக்டரோட புக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லை. அடுத்ததான் அந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா 3,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. 3,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசல கட்டாயமாக அனுசரித்து குறைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் மேலூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். ஸ்வராஜில் 744 FE மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் மற்றும் வண்டியோட புக்கை நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.